ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தோட 126வது நாள் கூட்டு பிரார்த்தனை. எல்லாமே நல்லபடியாக நடக்கும் நம்பிக்கையோட சாயை மனதில் இருத்தி கொண்டு முழு பக்தியோடு இந்த பிரார்த்தனையை ஆரம்பிக்கலாம். கருணை பெருங்கடலே அடியேன். இப்போ உங்களோட பெயரை சொல்லிக்கோங்க. இன்று உங்கள் பாத கமலங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனம் உருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன். சாய்நாதா, தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனம் உருகி பிரார்த்திக்கின்றேன். நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனம் உருகி பிரார்த்திக்கின்றேன். நான் உளமாற யாருக்கும் எந்தவிதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன். என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது. ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் நிறைந்து முழு மனதோடு பிரார்த்திக்கின்றேன். எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விழுந்து விட்டதோ நான் தங்களுக்கு மனமுருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன். என்றென்றும் தங்கள் அருளாசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன். ஜெயமுண்டாகட்டும். மங்களம். ஓம் சாய்ராம். அடுத்ததா 108 முறை ஓம் சாய்ராம் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சாயோட அற்புதமான ஒரு பொன்மொழியை கேட்டுடலாம். நிலைத்தன்மை மற்றும் விடாமுயற்சியின் அடிப்படை தேவை உங்களின் நலம் விரும்புபவரான உங்கள் குரு மீது கலப்படமற்ற நம்பிக்கை வைப்பதாகும். நிலைத்தன்மை மற்றும் விடாமுயற்சியின் அடிப்படை தேவை உங்களின் நலம் விரும்புபவரான உங்கள் குரு மீது கலப்படமற்ற நம்பிக்கை வைப்பதாகும். இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து 108 முறை ஓம் சாய்ராம் சொல்லலாம். ஓம் சாய்ராம், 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 ஓம் சாய்ராம்,
ஓம் சாய்ராம். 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 நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். 108 முறை ஓம் சாய்ராம் நம்ம சொல்லியிருக்கோம். தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்களை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களோட வாழ்க்கையிலையும் நிரந்தரம் நடத்திக்கிட்டே இருக்காரு. இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டு இருக்க உங்களோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக சாய் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்த்துவார். பொறுமையோடு இருங்க. அதே நேரத்தில் உங்களோட முயற்சியை கைவிட்டாதீங்க. சாய் மீது எப்பொழுதும் இதே மாதிரி நம்பிக்கையோடு இருங்க. அவர் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக எப்பொழுதும் இருப்பார். பல நேரங்களில் நமக்கே தெரியாமல் நம்மளை பின்தொடர்ந்து நம்ம கூடவே வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டுருக்கார் நம்மளோட சாய். இனிமேலும் அப்படி தான் இருப்பார். என்றைக்கும் அவர் நம்மளை கைவிட மாட்டார். எப்பொழுதும் நம்மளோட கரங்கள் அவர் கையில் தான் இருக்கு. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் என்னோட சாய் என் கூட இருக்காருன்னு தைரியத்தோட துணிந்து நில்லுங்க. எல்லாமே தவிடுபொடி ஆயிரும். உங்களுக்கான பாதையை சாய் அமைத்து வைத்துட்டாரு. கூடிய சீக்கிரமே அந்த பாதையில் சென்று உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அடைவீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஒரு 2 நிமிஷம் மௌனமாக இருங்க. சாயை மனதில் நிறுத்தி கொண்டு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.